வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 350 400 கிராம் இருக்கும். இப்போ இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு மேலே இருக்க தோலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இல்லைன்னா கூட கத்தியில் கூட நீங்கள் தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள், ஏன்னா கைகளில் பட்டு காயமாயிரும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் தோல் நீக்கி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்குல 2 பக்கம் இருக்க கார்னரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சிப்ஸ் எல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி இப்போ ஸ்லைஸ் பண்ணணும். பாருங்கள், பொறுமையாக இந்த மாதிரி ரொம்ப மெல்லிஸாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெல்லிஸாக ஸ்லைஸ் பண்ணும்போது தான் அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா மெல்லிஸாக இருக்குது பாருங்கள். இதுவே நம்ம சிப்ஸ் மாதிரி போடலாம், ஏன்னா அந்தளவு நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் ஒரு 4-5 பீசஸ் மட்டும் எடுத்து நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். நீங்கள் உங்களால் முடியும்னா எல்லாமே வச்சு கூட நீங்கள் கட் பண்ணலாம். பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு 5 பீஸ் மட்டும் எடுத்து அடுக்கிட்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா மெலிசாக இருக்கணும், நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்ல மெலிசாக குச்சியாக அழகாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மறுபடியும் கட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு இதிலேருந்து கொஞ்சம் போல் எடுத்து இந்த மாதிரி அடுக்கிட்டு ரொம்ப சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப பொடியாக இருக்கணும், அப்போ தான் சீக்கிரமாக உருளைக்கிழங்கு வெந்து வரும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும், நல்லா க்யூபாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக குட்டியாக அழகாக இருக்குது. எல்லா உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்ச உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால இந்த மாதிரி இப்போ நம்ம கழுவி எடுத்துக்கணும். இந்த குட்டியாக இருக்கங்காட்டி அப்படியே தண்ணியில் போட்டிங்கன்னா அதை கழுவி எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு அதுக்குள்ளே கட் பண்ண எல்லா உருளைக்கிழங்கையும் போட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக அப்படியே வச்சிடலாம், தண்ணி வடியட்டும். இப்போ அதுக்கப்புறமா ஒரு கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் இப்போ நம்ம ஆல்ரெடி வடித்து வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதை இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வரணும், அது வரையும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஓரளவு வெந்து வந்ததுக்கப்புறமா இதோட காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூளும் சேர்த்திக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு 3/4 பதம் வெந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அது ஆறுனதுக்கப்புறமா இதில் ஒரு 1/2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திக்கலாம், ஒரு 1/2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த ஈரத்தன்மை இருக்கிறதோடவே நம்ம இதை பிசைஞ்சு விற்றுக்கலாம். ரொம்ப கட்டியாக பிசைய முடியலனா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது போல் நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு பட்டர் ஷீட்டில் வச்சுக்கலாம். பட்டர் ஷீட்டில் கீழே நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இதை சென்டராக பார்த்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட் வைக்க போகிறோம், அதுலேயும் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்க்கணும், அப்போ தான் கரெக்டான பதம் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து ஓரளவுக்கு மெலிசாவும் இல்லாமல் தடிமனாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான சைஸில் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கார்னரில் இருக்கிறத கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சதுரமாக இந்த மாதிரி பீசஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீளமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் க்ராஸாக இந்த மாதிரி கட் பண்ணோம்னா நம்மளுக்கு விரும்பின ஷேப்பில் நம்மளுக்கு கிடச்சிரும். நான் இன்றைக்கி சதுரமான ஷேப்பில் தான் போட போகிறேன். அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்துட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பீசஸ் எடுத்து அதுக்கு மேலே இருக்கிற பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடுங்க.
உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா நீங்கள் பிளாஸ்டிக் கவரில் கூட செய்யலாம். அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ளே எல்லா உருளைக்கிழங்கையும் உள்ளே சேர்த்திடுங்க. சேர்த்திட்டு மேலே வந்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு திரட்டிக்கலாம். இது ஏன் பண்ணுறேன்னா நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்கும். எல்லா மாவும் உருளைக்கிழங்கு ஒன்றோடு சேர்ந்து வரத்துக்காக தான். தேய்ச்சதுக்கப்புறமா கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்திங்கன்னா இதே மாதிரியே உங்களுக்கு கிடச்சிரும். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட் ஆனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா திருப்பி போட்டு பொன்னிறம் ஆகிற வரையும் எடுத்தோம்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லான உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். இதுக்கு அதிகமான இன்க்ரீடியன்ஸே நம்ம சேர்த்தவே இல்லை. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கட் பண்ணுறது மட்டும்தான் நம்மளுக்கு வேலையாக இருக்கும். மற்றபடி வேறு எந்த வேலையுமே இல்லை. இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்நாக்ஸ் கேட்டால் உடனடியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.